ஹாய், வெல்கம் டு ஸ்டாரா சமையல். இன்றைக்கி நம்ம ஸ்டாரா சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான 1/2 kg பீட்ரூட் அது பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு ஆனியன், மீடியம் சைஸ் ஆனியன் அதுவும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 கொத்து கறி லீஃப் வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 8 காய்ந்த மிளகாய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகத்தை வச்சுக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 4 டீஸ்பூன் ஆயில், 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது போதுமானதாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடலாம். காய்ந்த மிளகாய், காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம், 2 வெங்காயம் எடுத்துக்கிறோம் நாங்கள். வெங்காயம் சீக்கிரம் பார்த்துங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம் நம்ம, சால்ட். இவ்வளோ வதங்கினா போதும், ஒரு அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆனால் போதும். இப்போ நம்ம பீட்ரூட் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கலரி விட்டுக்கலாம். போதும். இப்போ மூடி போட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் விடலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் போதுமானதாக இருக்கும். இப்போ ஒரு திருப்பிட்டு இன்னொரு 5 மினிட்ஸ் விடலாம். ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக பாதியில் ஆட் பண்ணுறேன்னா, சீக்கிரமாக காய் கொஞ்சம் வெஜிடபிள் சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால தான் முதல்ல ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம பாதி குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சால்ட் ஆட் பண்ணோம்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். நான் இது ஏன் சொல்ல வரேன்னா, புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம கிளறிட்டு லிட் போட்டு வச்சுலாம் இன்னும் 5 மினிட்ஸ் போதுமாக இருக்கும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் போட்டு ஒரு திருப்பிடலாம். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி, சும்மா கொஞ்சம் கார்னிஷ் வச்சுக்கலாம். மேலே வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டாச்சு. லாஸ்ட்டு ஒரு திருப்பிட்டு நம்ம இறக்கிடலாம். சூப்பராக பீட்ரூட் பல்லியம் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தியோட, பூரியோட, நீங்கள் ஃபுல்காவோட சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.